என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்ப்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். ஒரு காலத்தில் பல அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்த என் தலைமுறை பெண்கள் இன்று பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை என்னும் பல அளவிற்கு முன்னேற்றம் கண்டுள்ளன. அன்று அடுப்பூதியவள் இன்று அகிலமும் செல்கிறார். தொடரட்டும் இவள் நீண்ட பயணம். மஞ்சள் குறைந்த முகத்தில் மீசை இல்லாத பல பாரதி இன்னும் பல வரட்டும். பெண்ணின் புகழ் பரவட்டும். திசை தெரியாமல் குடிசையில் குனிந்து நடந்த இன்று எல்லா திசைகளிலும் தெரிந்த திசை காட்ட டீச்சராய் தெரிகலாம். தலை குனிந்த பல தலைமுறைகளையும் தொலைத்தவர் இன்று தலை நிமிர்ந்த புது தலையை பறிக்கிறார். படிப்படியால் பேதையாய் இருந்தவள் இன்று பாட புத்தகத்தை சரித்திரமாய் திகழ்கிறார். ஆணும் பெண்ணும் நிகழக் கொள்வதால் அறிவில் லோங்கி பையம் தலைக்குமா. பூணும் நல்லறத்தோடு பெண்ணொரு போர் நிற்பது தாய் சிவசத்தியம். ஞானம் மச்சமும் ஞாய்களுக்கு வேண்டுமாம். ஞான நல்லற வீர சுமந்திரம் பெண்ணு நற்கடி பெண்ணின் குணங்களாம். நிமிர்ந்த நன்னழை நீர் கொண்ட பார்வையில் நிலத்தில் யாருக்கும் மஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாத திரும்புவதில்லையாம். விலகில் வீட்டில் ஒரு பொந்தை வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பனாம். சாத்திரங்கள் பலபல படிப்பனாம். சௌரியங்கள் பலபல செய்வதாம். மூத்த பொய்மைகள் யாரும் அழிப்பறம். மூல கட்டுகள் யாரும் தகர்த்தரம். ஏற்றியோன்னங்கள் போட்டிட வருவரம். இளைய நங்கையின் எண்ணங்களை கேட்கிறோம். இனி வருங்காலம் நம் தலைமுறை பெண்களுக்கு பெண்ணே உன் காந்த கண்கள் இனி கடும் நெருப்பை உமிழட்டும். தென் சிந்தும் குரலில் தெளிவு மலரட்டும். ஞானத்தில் சிவந்த முகம் தன் கோணத்தை மாற்றட்டும். உருது உள்ளம் இனி உடையாமல் இருக்கட்டும். மன்னோர்கள் மதிக்கட்டும் மதியார்கள் திருந்தட்டும். வரப்போது ஒரு புது விடியல் பலமாக மாறட்டும். உரம் கொண்டு உன் நெஞ்சம் உறுதியோடு வாழட்டும். எதுவும் எளிதாக பெற முடியாது. பல வழிகளை தாண்டியும் பல வழிகளை தாங்கியும் கிடைப்பதுதான் வெற்றி. தேடி சோறின் நிறந்தென்று பல சின்னஞ்சிறு கலைகள் பேசி மனம் ஓடி துன்பம் மிக உழன்ற பிறர் வாட பல செய்கள் செய்து நரை கோடி கிளப்பருவ மீது கொடுங்கூற்று கிளையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதனை போல் நான் வீழ்வே என்று நினைத்த